எதுக்கு இந்த கௌசிக் வந்தான்? Three, two, one. என்னாச்சு? ஒரு சின்ன பிரச்சனை. என்ன பிரச்சனை உனக்கு? எனக்கு 1000 பிரச்சனை இருக்குடா. அதல அவன சொல்லி இருக்க முடியுமா? என் நிலைமை ரொம்ப மோசமா இருக்குங்க.
பைக்கு ஒரு 100 ரூபா கொடுத்து டோக்கன் வாங்கிக்க. ஏய் ஆர்னி என்னடா டோக்கன் கிட்ட ஆர்னி ஊர்னிங்கிறாரு. தம்பி நீங்க மாநகராட்சியில சைக்கிள் சட்டை குத்தி கத்துறீங்க, நான் மதுரை மாநகராட்சியை குத்தி கத்துறீங்க. அதனால இந்த ஊர்ல எங்க வண்டி நிப்பாட்டணும் அண்ணன் தான் டோக்கன் போடுவாரு. சைக்கிளுக்கு 50 ரூபா, பைக்குக்கு 100 ரூபா, காருக்கு 300 ரூபா, லாரிக்கு 500 ரூபா, ரயிலுக்கு 1000 ரூபா, பிளேட்டுக்கு 5000 ரூபா. சொல்லிக்கிட்டு இருக்கேன் போயிட்டு அப்படி டோக்கனை போடியா. குறுக்க இந்த கௌசிக் தொந்தா என்னடா வயல ஊத்துனீங்க?